ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எண்ணெய் தான் காய்ச்ச போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்னு பார்க்கலாம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வேம்பாலப்பட்டை. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கறிவேப்பிலை, வெந்தயம், கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் மருதாணி, இதெல்லாம் சேர்ந்து தாங்க நம்ம இன்றைக்கி எண்ணெய் காய்ச்ச போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுத்து நம்ம வெந்தயத்தை போட்டுக்கலாம், கருஞ்சீரகத்தை போட்டுக்கலாம், லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மருதாணியை போட்டுக்கலாம், அப்புறம் வேம்பாலப்பட்டை போட்டுக்கலாம். இந்த வேம்பாலப்பட்டை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நல்லா ரெட்டிஷ் ஆகிடும். பார்த்திங்கன்னா தெரியும். கருவேப்பிலை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம்.